வெல்கம் டு என்த்ரால் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் மேத்தி பராத்தா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மேத்தி பராத்தா பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: மேத்தி கீரை பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் 1 கப்பு, கோதுமை மாவு 1 கப்பு, கடலை மாவு 1/4 கப், தயிர் 1/4 கப், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகா பொடி 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன். இந்த கீரையை 1/4 ஸ்பூன் உப்பு போட்டு தண்ணியில் நல்லா அலசி எடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. மேத்தி கீரை ஆட் பண்ணிக்கோங்க. கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு பிசைஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ பராத்தா மாதிரி செஞ்சு சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இதை பராத்தா சைஸ்க்கு தேய்ச்சி எடுக்க போகிறோம். ரொம்ப மெல்லிசாக தேய்க்காமல் கொஞ்சம் திக்காக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தவா எடுத்து சூடு பண்ணிக்கோங்க. அதில் நம்ம தேய்ச்சி வச்சுருக்க அந்த பராத்தாவில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். மாவு 2 சைடும் நல்லா வேகணும். மாவு 2 சைடும் வெந்துடுச்சு. இப்போ இதில் எண்ணெய் தடவிக்கலாம். இது 2 சைடும் நல்லா ஃப்ரை ஆனதும் வெளியில் எடுத்துக்கலாம். மேத்தி பராத்தா ரெடி ஆயிடுச்சு. இது டொமேட்டோ கெச்சப் தயிரோடு சர்வ் பண்ணலாம். நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.